ஹாய் பிபி ஃபேமிலி. இன்றைக்கி சென்னையில் காலையிலேருந்து எப்படி மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் கரெக்டாக ஆஃபீஸ் விடுற டைம் பார்த்து மழை நின்றுடுச்சு. அப்படியே வெளியே வந்தால் சில்லாக கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. அப்படியே வேளச்சேரியில் ஒரு ரவுண்ட் அடித்தோம். அங்கங்கே தண்ணியாக நின்றுட்டு இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் மழை பெஞ்சால் வேளச்சேரியில் எப்படி தண்ணி நிற்கும்னு, நீங்களே பாருங்கள். சரின்ட்டு அப்படியே இந்த சில் கிளைமேட்டுக்கு போண்டா வடைலாம் சாப்பிட்லான்னு தோணுச்சு. அப்படியே கடைக்கு போயிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி போண்டா வடைலாம் வாங்கி சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். எனக்கு அந்த வடை தான் ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு எது ஃபேவரட்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இப்படி சில்னஸோடு இந்த வடை போண்டாலாம் சாப்பிட்றது ரொம்ப செமையாக இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய் பிபி ஃபேமிலி.